காஃப் ஃபீவர் இருக்க பேபிஸ்க்கோட பேரண்ட்ஸ் வந்து எந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க? காமன் மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் யூசிங் ஓவர் த கவுண்டர் மெடிகேஷன். ப்ரிஸ்கிரிப்ஷனே இல்லாமல் காஃப் இருக்குது அப்படின்ற மாதிரி போயிட்டு ஃபார்மசி எது பக்கத்தில் இருக்கோ அங்கே போயிட்டு காஃப் மெடிசன்ஸ் வாங்கிடுவாங்க, காஃப் சிரப்ஸ். ஓவர் த கவுண்டர் மெடிகேஷன்ஸ் ஆர் ஒன்லி ஃபார் அடல்ட்ஸ், நாட் ஃபார் சில்ட்ரன். உங்கள் வீட்டில் இருக்க காஃப் சிரப் இப்போ எடுத்து பார்த்தா கூட இட் வில் நாட் பி அ சிங்கிள் காம்பனன்ட். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 காம்பனன்ட்டோட கலவையாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெடிகேஷன் நீங்கள் குழந்தைக்கு கொடுக்குறப்போ எந்த மெடிசனால சைட் எஃபெக்ட் வருதுன்றது உங்களுக்கு தெரியவே தெரியாது. ப்ளஸ் இந்த மெடிசன் இவ்வளோ டோஸில் இவ்வளோ நாள் தான் கொடுக்கணுன்ற மாதிரி உங்களுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷனில் வரும். பட் இந்த மாதிரி ஓவர் த கவுண்டர் வாங்குறப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாரமோ 2 வாரமோ காஃப் சரியாகிற வரைக்குமே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இப்போ கவர்மெண்ட்டுமே ஒரு சில காஃப் சிரப்ஸ்லாம் பேன் பண்ணியிருப்பாங்க. இன்ஃபேக்ட் லைக் 4 இயர்ஸுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு காஃப் சிரப்பை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்றது தான் இப்போதைக்கு ரெக்கமெண்டேஷன் மாதிரி.